Hello friends, welcome back to the channel. நம்ம இந்த வீடியோல JIO ஃபோன்ல எப்படி ONNISD அப்புறமேட்டு JB ஸ்டோர் இன்ஸ்டால் பண்றது தான் பார்க்க போறோம். சோ வாங்க friends நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஓகே வாங்க friends நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ONNISD நீங்க இன்ஸ்டால் பண்றதுக்கு நீங்க ரெண்டு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணனும். அது என்னன்றதை பார்க்கலாம். நீங்கள் இந்த சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்து u.nu/jbst சர்ச் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு இது வந்து JB ஸ்டோருக்கு. நீங்கள் ஓகே கிளிக் கொடுத்தாலே இன்ஸ்டால் ஆயிரும். JB ஸ்டோர் இன்ஸ்டால் ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம ONNISD இன்ஸ்டால் பண்ணணும். இதுக்கு வந்து u.nu/omnijbb இதுவும் நமக்கு இன்ஸ்டால் ஆயிடுச்சு. டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. ONNIJB அதுவும் இன்ஸ்டால் ஆயிடுச்சு நமக்கு. இப்போ நம்ம ஒரு சின்ன ஒர்க் பண்ணணும். இங்கே இன்ஸ்டால் ஆன ONNIJB ஃபைலை வந்து உங்கள் மெமரி கார்டுக்கு காப்பி பண்ணணும். இங்கே இருக்க ONNIJB இதை வந்து நீங்கள் உங்கள் SD கார்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஏதாவது இந்த ஆண்ட்ராய்டு ஆப்ஷன் இருக்கும் உங்கள் SD கார்டில், அதில் போய் நான் ஆல்ரெடி இதை பேஸ்ட் பண்ணிட்டேன். இதோ இங்கே நான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம அடுத்த ப்ரொசீஜருக்கு போகலாம். இப்போ நீங்கள் உங்கள் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கள். இப்போ நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதோட பூட் மெனு ஓப்பன் பண்ணோம். இந்த ஃபோனோட மாடல் எல்லாம் பார்த்தீங்கன்னா F81E நினைக்கிறேன். இதுக்கு வந்து இதோட பூட் மெனுக்கு வந்து நம்ம 8+ பவர் ஆஃப் பட்டன் அமுத்தணும். உங்கள் ஃபோனோட மாடலுக்கு என்ன பூட் மெனு கீன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதை ஆக்டிவேட் பண்ணுங்கள். எனக்கு இது பூட் மெனு ஆக்டிவேட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா எனக்கு இதுக்குள்ளே போயிட்டேன். இப்போ நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்ச ONNIJB ஃபைல் நம்ம தேடணும். அதுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அப்ளை அப்டேட் ஃப்ரம் SD கார்டு இந்த ஆப்ஷனுக்குள்ளே போகணும். இது உங்களுக்கு நல்லா கிளியராக காட்டுறேன். அப்ளை அப்டேட் ஃப்ரம் SD கார்டு இந்த இதுக்குள்ளே நம்ம போகணும். உங்களுக்கு நல்லா தெரியுது. அப்ளை அப்டேட் ஃப்ரம் SD கார்டு இதுக்குள்ளே நம்ம போகணும். நம்ம சேவ் பண்ணி வச்சுருந்த ஃபைல் தேடிப்போம். நம்ம ஆண்ட்ராய்டுன்ற ஃபைலில் சேவ் பண்ணியிருந்தோம். டேட்டா ஃபஸ்ட்டு இதை சேவ் பண்ணியிருந்தோம். நம்ம இப்போ ONNIJB ஃபைனல் இருக்குது. இப்போ நம்ம இதை ஆக்டிவேட் பண்ணணும். ஆக்டிவேட் பண்ணிவிட்டு நம்ம ஃபோனை ரீபூட் பண்ணணும். நம்ம இந்த ஃபோன் வந்து ரீபூட் சிஸ்டம் பண்ணோம். இப்போ நம்ம ஃபோன் ஆன் ஆகும்போது உங்களுக்கு அந்த ONNISD ஆப் வந்து இருந்துச்சுன்னா உங்கள் ஃபோன் வந்து ரூட் ஆகிடுச்சு, ரூட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு அப்படின்றது அர்த்தம். ஒருவேளை அப்படி ஆகலைன்னா உங்கள் ஃபோனுக்கு இன்னும் அந்த ஃபைல் வந்து சப்போர்ட் ஆகலைன்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த ஃபோனுக்கு என்ன ஆகுது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை ONNI சப்போர்ட் ஆகுதா இல்லையான்னு பார்க்கலாம். இப்போ ஃபோன் வந்து ஆன் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு ஃபைல் டவுன்லோட் ஆகிடுச்சான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இல்லை நமக்கு அந்த ஃபைல் வந்து கிடைக்கல. இந்த ஃபோனில் வந்து நமக்கு அந்த ஃபைல் சப்போர்ட் ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபோனுக்கு ஒரு வேளை சப்போர்ட் ஆச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபோன்லேயும் சப்போர்ட் ஆக ட்ரை பண்ணுறேன்.
இப்போ நம்ம அடுத்த அப்டேட் வந்ததுக்கப்புறம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். கூடிய சீக்கிரம் அடுத்த நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அண்டில் தென் இட்ஸ் விஸ்வா சைனிங் ஆஃப்.